ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா போட்டோட ஏர்பட்ஸ் தாங்க. இது வந்து 1200க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் இது லான்ச்சிங் ப்ரைஸ் தான், லான்ச் ஆன ப்ரைஸ் தான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேட் வந்து இப்போ 1200னா கண்டிப்பாக 1500 கிட்ட ரேட் போயிடும் இந்த ஏர்பட்ஸு. இப்போ லான்ச் ஆகிருக்கு. ஸோ இன்றைக்கி தான் லான்ச் ஆகிருக்கு. ஸோ இப்போது சீக்கிரத்தில் வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து வேணும்னா சீக்கிரமாக போய் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு 1200 தான். இன்றைக்கி மட்டும்தான் இந்த ப்ரைஸில் இருக்கும். அதுக்கப்புறம் அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிடுச்சுன்னா ரேட் மாறிடும்.